ஹாய் ஆல், வெல்கம் பேக் டு சௌமியா மீராஸ் கிச்சன். ஃபஸ்ட்டு என்னோடய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம குக்கிங் வீடியோ பார்க்க போகிறது இல்லைங்க, ஒரு ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான ஃப்ரிட்ஜோட ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். இது என்ன ஃப்ரிட்ஜுன்னு பார்த்தீங்கன்னா எல்ஜி பிராண்டோட ஃப்ரிட்ஜு தாங்க இது. ஸோ இது நான் வாங்கி 1 இயர் ஆச்சுங்க. ஸோ இதை பற்றியோட ரிவ்யூ நான் உங்ககிட்ட சொல்கிறேன் நான். இந்த எல்ஜி ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்கன்னா 675 லிட்டர்ஸுங்க, ஃப்ராஸ்ட் ஃப்ரீ, சைட் பை சைட் 2 ஸ்டார் ரெஃப்ரிஜரேட்டர். ஓகேங்களா? இதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குதுன்னு பார்க்கலாங்க. இது கலர் பார்த்தீங்கன்னா லினன் ஒயிட் கலர். இது டெக்னீஷியன் டச் பண்ணக்கூடிய இடம் தான் பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் செட் பண்ணக்கூடிய இதுங்க. நீங்கள் ப்ளஸ் அண்ட் மைனஸ் நீங்கள் பண்ணிக்கலாம். அதிலே ஃபெதர் டச் தான் எல்லாமே. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு எவ்வளோ டிகிரி வேணுமோ அந்த டிகிரி மோடுக்கு நீங்கள் செட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜோட டைமென்ஷன் பார்த்தீங்கன்னா 1790 mm இன்ட்டு 912.00 mm. ஓகேங்களா? டெப்த்து பார்த்தீங்கன்னா 715.0 mm. ஸ்டார் ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 2 ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துருக்காங்கங்க. பாருங்கள், இப்போ இந்த டெம்பரேச்சர் இந்த டிஸ்பிளேயில் காமிக்கும் பாருங்கள். 3 இருக்குது, அப்புறம் -15 ஃப்ரீசர் மோடில் இருக்குது இல்லைங்களா? இது நீங்கள் ஃபோனில் ஒய்ஃபை மூலமாகவே நீங்கள் இது கனெக்ட் பண்ணி நீங்கள் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? லாக்கும் அதே மாதிரி நீங்கள் இது பண்ணிக்கலாம். லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா லாக் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் செட் பண்ணிக்கலாம். ஸோ இன்னொரு மெயின் விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த டோரோட ஹேண்டில்ஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்லீக்காக இருக்குங்க. செம க்யூட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஓகேங்களா? ஸ்டீல் ப்ரொஃபைலில் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். அவ்வளோ ஸ்மூத்தாக ஸ்லீக்காக இருக்குது பாருங்கள். ஸோ ரொம்ப சாஃப்ட் டச் தான் ஆக்சுவலி. க்ளோஸும் ஓப்பன் பார்த்திங்கன்னா சாஃப்ட் க்ளோசிங் ஓப்பனிங் தான் இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம உள்ளே என்னென்ன கம்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். ஃப்ரிட்ஜ் சைட் காமிச்சிட்டு நான் ஃப்ரிட்ஜ் சைட் காமிக்கிறேங்க. இப்போ ஃப்ரிட்ஜோட ஃப்ரண்ட் வியூ நம்ம பார்த்துடலாங்க. இதில் ஒரு கம்பார்ட்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா கர்ட் அண்ட் மில்க் போடுற மாதிரி ஒரு கம்பார்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி அது கர்ட் அண்ட் மில்க் போடுறதுக்கு இல்லை, அது வாட்டர் பாட்டில்ஸ் அண்ட் ஜூஸஸ் வைக்கக்கூடிய கம்பார்ட்மெண்ட்ங்க அது. இது பார்த்தீங்கன்னா ஈஸி டு ஒர்க் தான் ஆக்சுவலி. அது நீங்கள் ஓப்பன் க்ளோஸ் நல்லாயிருக்கு. ஸோ நம்ம எவ்வளோ நாளும் பால், தயிர், நான் இதில் பன்னீரும் நான் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ நம்ம இப்போ இன்சைட் த ஃப்ரிட்ஜ் பார்த்துடலாம். என்னென்ன கம்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குதுன்னு பாருங்கள். இதோட முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இது பில்ட் இன் ஸ்டெபிளைசர் தாங்க. நீங்கள் தனியாட்டெலாம் ஸ்டெபிளைசர் வாங்கி வைக்க வேணாம். ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா மல்டி ஏர் ஃப்ளோ கூலிங் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா சைட்லேருந்தும் உங்களுக்கு கூலிங் வருது. ஓகேங்களா? ஸோ அது ஒரு முக்கியமான விஷயம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இது ஃபஸ்ட்டு ரேக் நான் இது வச்சுருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அந்த கிளாஸ் ட்ரே கொடுத்துருக்காங்க இல்லையா? இது எல்லாமே டஃப் அண்ட் கிளாஸ் ஷெல்ஃப்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் பட் ஸ்க்ராட்ச் விழுது. பட் நம்ம ப்ராப்பராக ஹேண்டில் பண்ண விதத்தில் நம்ம பண்ணோன்னா ஸ்க்ராச்சஸ் நம்ம அவாய்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஷெல்ஃபில் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பன்னீர், அப்புறம் மேப்பிள் சிரப்பு, அப்பளம்ஸ், அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருக்கேங்க. ஜென்ரலாகவே நான் ஃப்ரிட்ஜை கொஞ்சம் க்ளீனாக தான் நான் வச்சுருப்பேன். ரொம்ப டம்ப் பண்ண மாட்டேன் நான். ஆக்சுவலி நான் முன்னாடி சின்ன ஃப்ரிட்ஜ் தான் வச்சுருந்தேன். எனக்கு இடம் பற்ற மாட்டேங்குது. ஏன்னா தோசை பேட்டர்லாம் நான் பண்ணி வைக்கிறதுக்கு எனக்கு இடம் பற்றலை. அதனால தான் நான் சரி நீ போகிறதா இருந்தால் நம்ம கொஞ்சம் ஹையர் எண்ட் தான் நம்ம போகணுன்னு சொல்லிட்டு நான் இதை சூஸ் பண்ணேன் நான். அப்புறம் பார்த்திங்கன்னா நான் இந்த இஞ்சி, பூண்டு, லைக் பீஸ் இருக்குது பாருங்கள், க்ரீன் பீஸ், இதெல்லாம் வாங்கி நான் மொத்தமாக உரித்து வச்சுருவேன். முருங்கைக்காலாம் வாங்கி நான் கட் பண்ணி டப்பா போட்டு வச்சுருவேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை மிளகாவுக்கு ஒரு டப்பா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, இது எல்லாமே பார்த்திங்கன்னா தனித்தனி டப்பாவில் போட்டு நான் நீட்டாக வச்சுடுவேங்க. லைக் என்னென்ன காராமணி அந்த வகைகள்லாம் கிடைக்கும் பார்த்தீங்களா? ஸோ அது எல்லாமே நீட்டாக க்ளீன் பண்ணி ஒரு ட்ரை கிளாத் போட்டு ஒரு டப்பாவில் போட்டு நான் ஸ்டோர் பண்ணிவிடுவேன் நான். அப்புறம் காலிஃப்ளவர் பார்த்திங்கன்னா தனித்தனி ஃப்ளாரட்ஸாக எடுத்து ஒரு பேக்கில் போட்டு நீட்டாக ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். பட் காலையில் நம்மளுக்கு குக் பண்ணும்போது நம்ம தனித்தனியாக எடுக்க வேண்டாம். ஸோ ஈஸியாக நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம். இதில் 3 ஷெல்ஃப் கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ்க்குன்னு தனி பேஸ்கெட் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா நான் தனித்தனி கவர் போட்டு எல்லாமே பேக் பண்ணி வச்சுருக்கேங்க. இது எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த ஃப்ரிட்ஜு. நிறைய ஸ்பேஸ் இருக்கிறதுனால நிறைய நம்ம டம்ப் பண்ணிக்கலாம். தேவை உள்ள விஷயங்களை நம்ம டம்ப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
பாருங்கள் தனித்தனியாட்டு இது ஃப்ரூட்க்கு தனி பாஸ்கெட்ஸ் கொடுத்துருக்காங்க. மீன் வெஜிடபிள்ஸ்க்கும் பாஸ்கெட் கொடுத்துருக்காங்க. ஸோ தனித்தனியாட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஜென்ரலாக நான் ரொம்ப ஃப்ரூட்ஸ் வந்து பாஸ்கெட்டில் வைக்க மாட்டேன். நான் 2 days ஒன்ஸ் வாங்கிட்டு அப்பப்போ யூஸ் பண்ணிவிடுவேன். நான் ஃப்ரிட்ஜில் நான் டம்ப் பண்ணுறது இல்லை. நான் லைக் ஸ்ட்ராபெர்ரி அந்த மாதிரி ஏதாவது ஃப்ரூட் சீசனல் ஃப்ரூட்ஸ் மாதிரி கிடைக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா நாங்கள் வாங்கி ஒரு நாள் தான் நான் ஃப்ரிட்ஜில் வைக்கிறது. அதுக்கு மேலே நான் வைக்கிறது இல்லை. இது பார்த்திங்கன்னா வந்து அந்த மசாலா தோசாவோட பேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, சட்னி பேஸ்ட், அதுதான் வந்து நான் மொத்தமாக பண்ணி வச்சுருவேன். நான் உங்களுக்கு ஒரு வீடியோவில் கூட நான் போட்டிருந்தேன் நான். ஸோ இது எல்லாமே நான் வந்து ரெடி பண்ணி வச்சுப்பேன். இன்னொரு இது பார்த்திங்கன்னா எல்லாமே கிளாஸில் தான் நான் ஸ்டோர் பண்ணியிருக்கேன் இந்தமாரி பேஸ்ட் எல்லாமே. இன்னொன்று பார்த்திங்கன்னா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வச்சுருக்கேன் நான். அப்புறம் லைக் தேங்காய் பால், அப்புறம் வந்து க்ரீம், ஃப்ரெஷ் க்ரீம் இருக்கும் பார்த்தீங்களா, அது நான் ஒரு டப்பா எப்போவுமே வச்சுருப்பேன். பட் இதில் இல்லை, ஜென்ரலாக நான் சொல்கிறேன் நான். ஸோ பன்னீர் வச்சுருப்பேன், மஷ்ரூம் பேக்கெட்ஸு. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பட்டர் சீஸ் எல்லாம் வைக்கக்கூடிய இந்த ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் ரோ இதில் தான் நான் வச்சுருப்பேன். பன்னீரும் நான் வச்சுருப்பேன். ஓகேங்களா. ஸோ தகுந்த மாதிரி நான் எல்லாமே பாக்ஸ் போட்டு நீட்டாக இது பண்ணி வச்சுருவேன். நான் செக்ரிகேட் பண்ணி வச்சுருவேன். ஸோ என்னென்ன தேவையோ அந்தந்த விஷயத்துக்கு நான் வந்து தனித்தனி பாக்ஸ் போட்டு லேபிள் பண்ணி நான் வச்சுருவேன் நான். ஸோ இந்த ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்திங்கன்னா மெயின்டெனன்ஸ் வந்து நம்ம மெயின்டைன் பண்ணுறது பொறுத்து தாங்க இருக்குது. இதோட ஷீட் நான் ஒன்று போட்டிருக்கேன் பார்த்தீங்களா. உங்களுக்கு ஸ்க்ராட்ச் ரொம்ப ஆகக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி வந்து நீங்கள் லைனர் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி லைனர் வாங்கி போட்டுக்கிட்டிங்கன்னா வந்து நீங்கள் ஸ்க்ராட்ச் ஆகாது. இந்த லைனர் பார்த்திங்கன்னா எல்லா கடையிலையுமே உங்களுக்கு கிடைக்கிது. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி மெஷர்மெண்ட் எடுத்து கட் பண்ணி ஒவ்வொரு பிளேட்டுக்கு என்னென்ன மெஷர்மெண்ட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த பால் போடக்கூடிய இடத்துலையும் பார்த்திங்கன்னா வந்து நான் லைனர் போட்டிருக்கேன். எல்லாத்துலேயுமே நான் லைனர் போட்டிருக்கேன். ஸோ வந்துட்டு ரொம்ப எனக்கு ஸ்க்ராட்ச் ஆறதில்ல. பட் சில டயத்தில் நம்ம வந்து அவாய்ட் பண்ண முடியாது. ஏன்னா பசங்க யூஸ் பண்ணுறாங்க, ஓப்பன் பண்ணுறாங்க, ஏதாவது எடுக்கிறாங்க, வைக்கிறாங்க. ஸோ அதில் வந்து ஸ்க்ராச்சஸ் ஆக தான் செய்யும். இதில் வந்து ரொம்ப மைனஸ் பாயிண்ட்டுன்னு சொல்கிறதுக்கு இல்லை ஆக்சுவலி. வந்து ஒரு 1 week 2 weeksல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹீட்டு வந்து ஜாஸ்தியாக இருந்தது ஆக்சுவலி. ஏன்னு எனக்கு தெரியல. பட் எனக்கு சின்ன கிச்சன்னாலேயும் கூட அவங்க சொல்கிறாங்க. பட் அந்த ஹீட் வந்து இப்போ எனக்கு ரொம்ப தெரியறது இல்லை. ஓகேங்களா. இது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃப்ரீசர் சைடில் வந்து பார்த்திங்கன்னா நான் மொத்தமாகவே ஒரு 6 months ஒன்ஸ் வந்து சில்லி பவுடர், கொரியாண்டர் பவுடரு ப்ளஸ் வந்து டர்மரிக் பவுடர் இது எல்லாமே நான் பொடிச்சு தனியாக ஃப்ரீசரில் இந்த மாதிரி அடைச்சி வச்சுப்பேன். தேவைப்படும் போது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிப்பேன். ஓகேங்களா. ஸோ இதில் வந்து இந்த மீட் வைக்கிற மாதிரி ரேக்ஸ் கொடுத்துருக்காங்க, ஃபிஷ் அண்ட் மீட்டு. பட் இந்த கடலைப்பருப்பு, கடலை, ஸோ பாசிப்பருப்பு, அந்த மாதிரி நிறைய பருப்பு வகைகள் தமிழ்நாட்டிலேருந்து வாங்கிட்டு வர பருப்பு வகைகள்லாம் மோஸ்ட்லி இதில் ஸ்டோர் பண்ணிவிடுவேன் நான். ஸோ இந்த சைடில் பார்த்திங்கன்னா வந்துட்டு கொஞ்சம் மோர் மிளகா, மணத்தக்காளி, சுண்டக்காய் வத்தல், ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நான் இதில் வச்சுருக்கேன். ஏன் நான் வந்து இதில் வந்து ஃப்ரிட்ஜில் நான் ஸ்டோர் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வெளியில் வச்சா பூச்சி வந்துடுது. எங்களுக்கு வந்து பெங்களூரில் கிளைமேட் பொறுத்த வரைக்கும் சன்லைட் வந்து ரொம்ப கம்மி தான். ஸோ அந்த பூச்சிக்காக தான் வந்து நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். எப்போவுமே பார்த்திங்கன்னா கூலாக தான் இருக்கும். மார்னிங் கொஞ்சம் வெயில் அடிக்கும், அப்புறம் சாயங்காலம் பார்த்திங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் கூலாகி மழை வர ஆரம்பிச்சிடும். ஸோ இதுதான் எங்களுடைய பெங்களூர் கிளைமேட்டு. ஸோ இந்த பொட்டுக்கடலை வரைக்கும் நான் உள்ளே தான் வச்சுருக்கேன், ஏன்னா பூச்சி வந்துடக்கூடாதுன்னு. இது வந்து பார்த்திங்கன்னா கஸ்டர்ட் பவுடர். ஓகேங்களா. இது மொத்தமாக வாங்கி நான் வச்சுருப்பேன். கீழே ஒன்று ஒயிட்டாக தெரியுது பாருங்கள், இது வந்து சமோசாவுடைய ஷீட்டு. இன்னும் ஒன்று பார்த்திங்கன்னா ஸ்ப்ரிங் ரோல் ஷீட் அது. ஓகேங்களா. ஸோ இது நான் வாங்கி வச்சுருக்கேன். இதுதான் என்னுடைய பேசிக் இதுங்க. வேறு ஒன்றும் நான் எக்ஸ்ட்ராலாம் வைக்கிறது இல்லை. ரொம்ப நான் டம்ப் பண்ண மாட்டேன். தேவையான அளவு காய்கறி வாங்கி யூஸ் பண்ணி பேக் பண்ணி நான் உள்ளே வச்சுருவேன். ஓகேங்களா. ஸோ நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் நம்ம ஃப்ரிட்ஜும் இருக்குங்க. நீங்கள் அந்த மாதிரியே மெயின்டைன் பண்ணுங்கள், நீட்டாக வச்சுக்கோங்க. வீக்லி ஒன்ஸ் வந்து நான் ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணிவிடுவேன். ஸோ அது பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும். உள்ள பாஸ்கெட்ஸ்லாம் எடுத்து நீட்டாக வாஷ் பண்ணி நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுருவேன். ஓகேங்களா. ஸோ இந்த ஃப்ரிட்ஜை பற்றி எனக்கு ரொம்ப மைனஸ்லாம் இல்லைங்க. நான் சொன்ன மாதிரி எனக்கு அவுட் சைடில் தான் கொஞ்சம் ஹீட்டு எனக்கு வந்தது ஆக்சுவலி. அப்புறம் வந்து அவங்க செக் பண்ணாங்க, கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணேன். அவங்க வந்து செக் பண்ணாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, செவத்தோடு நீங்கள் ஒட்டி விடக்கூடாது, கொஞ்சம் ஃப்ரெண்டில் இது பண்ணி விடுங்க, உங்களுக்கு ஹீட்டு ஆட்டோமேட்டிக்காகவே ரெடியூஸ் ஆகிடும்னு சொன்னாங்க. அதேமாதிரி ரெடியூஸ் ஆகிடுச்சுங்க. இந்த ஃப்ரிட்ஜ் நான் எங்கே பர்ச்சேஸ் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, பெங்களூரில் ஃபீனிக்ஸ் மாலில் ரிலையன்ஸ் டிஜிட்டல் மாலில் தான் நான் பர்ச்சேஸ் பண்ணேன். மைனஸ்லாம் எனக்கு ரொம்ப தெரியலைங்க, கொஞ்சம் லிட்டில் காஸ்ட்லி, அதுதான் ஒரு பெரிய மைனஸ். மற்றபடி ஃப்ரிட்ஜு சூப்பராக இருக்குது. இந்த ஃப்ரிட்ஜோட இன்சைட் பார்த்திங்கன்னா வந்து ரொம்பவே ஸ்பேஷியஸாக இருக்குங்க. வெயிட் பார்த்திங்கன்னா 90 kgs. ஸோ இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ரொம்பவே லெங்க்தி ஆகிடுச்சுங்க. இன்னும் நிறைய ஃபேக்ட்ஸ் இருக்குது, நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டினியூ பண்ணுறேன்.
Till then, take care. Bye bye. Keep smiling and be positive always.